12 paneer recipes தான் பார்க்க போறோம். இது வந்து யூஸ்ஃபுல் அண்ட் இன்ட்ரஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரேயான்ஸ் லைஃப் ஸ்டைல். நான் தான் உங்கள் ரம்யா. இன்றைக்கி நம்ம சேனல் ரேயான்ஸ் லைஃப் ஸ்டைலில் இருந்து நம்ம பார்க்க போகிற பனீர் ஸ்வீட் ரெசிபி ரசகுல்லா. வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் 1 லிட்டர் பால் சேர்த்துக்கிறேன். இதில் நான் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கல. தண்ணி சேர்க்காமல் இதை நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், பால் இப்போ பாதியே நல்லா குறைஞ்சி நல்லா காஞ்சி வந்திருக்கு. இதில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக வினிகர் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கரண்டியால் நல்லா கிளறிட்டே இருக்கலாம். எனக்கு மொத்தமாக 3 ஸ்பூன் தேவைப்பட்டது 1 லிட்டர் பாலை தரைய வைக்கிறதுக்கு. இப்போ நல்லாவே திரண்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்மளோட பால் நல்லாவே திரிஞ்சு வந்திருக்கு. இதை நம்ம நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்டர் பண்ணதும் அதை ஃப்ரெஷ் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வினிகரோட ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம பன்னீரை நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. மீதி இருக்க தண்ணி எல்லாமே நம்ம வடிக்கணும் அப்படின்றதுக்காக இது நம்ம ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நான் ஹேங் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்மளோட ஹோம்மேட் பன்னீர் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ பன்னீர் நல்லா நம்ம உதுத்து விட்டுக்கலாம். உதுத்து விட்டுட்டு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஒரு கிளாஸோட பாட்டம் எடுத்து இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணிக்கிறேன். இது நல்லா மாவு பதம் வர அளவுக்கு இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட பன்னீர்லேருந்து நம்ம எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பால்ஸை உருட்டி எடுத்துக்கலாம். எல்லாமே சேம் சைஸில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. எல்லாமே ஈக்குவல் ஷேப்பில் சேம் சைஸில் இருக்கணும். நான் இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கிறேன். எனக்கு மொத்தம் 12 பால்ஸ் கிடச்சிது. இப்போ நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கிறேன். அதில் 2 கப் சுகர் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 5 கப் தண்ணி சேர்த்து இது நம்ம நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். நம்ம அகலமான பாத்திரம் எடுத்தோம்னா தான் நம்மளோட பன்னீர் பால்ஸ் எல்லாம் ஒன்றோட ஒன்று மோதி உடையாமல் வரும். இப்போ நம்ம லைட்டாக கிண்டி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இதில் நம்ம ஒட்டி வச்சுருக்க பன்னீர் பால்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட பன்னீர் பால்ஸ் எல்லாமே உள்ளே சேர்த்தாச்சு. இதை நம்ம மூடி வச்சு 10லேருந்து 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/2 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம 7 to 8 மணி நேரம் இந்த சுகர் சிரப்லேயும் நல்லா ஊற வச்சோம்னா நம்மளோட சூப்பரான ஸ்பான்ச்சியான ஜூஸியான ரசகுல்லா ரெடி ஆகிடும். சமையலின் சந்தோஷம் இல்லந்தோறும் பரவட்டும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பன்னீர் பாப்கார்ன். பன்னீரை சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் பெப்பர், 1/4 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் கலருக்காக, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, இதுக்கு தேவையான அளவு உப்பு, கூடவே ஒரு 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1 ஸ்பூன் ஆரிகானோ, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சைடு வச்சுருங்க. இன்னொரு பவுலில் 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்ததுக்கப்புறம் கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் பெப்பர், 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லம்ஸ் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது அந்த ஊற வச்ச பன்னீரை இதில் கார்ன்ஃப்ளவர் மாவில் சேர்த்து நல்லா கோட் பண்ணிக்கோங்க. இதை கோட் பண்ணிவிட்டு நம்ம இதை நெக்ஸ்ட்டு பிரெட் க்ரம்ஸில் போட்டுடலாம். மேலே பிரெட் க்ரம்ஸால் கோட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இதே பன்னீரை செகண்ட் கோட்டிங் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி கார்ன்ஃப்ளவரில் சேர்த்து நெக்ஸ்ட்டு பிரெட் க்ரம்ஸில் சேர்த்து ரெடி பண்ணிடுங்க. நம்மளோட பன்னீர் பாப்கார்ன்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இன்னொன்று செஞ்சு கட்டுற பாருங்கள். இது இப்போது நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பன்னீர் பாப்கார்ன்ஸ் எல்லாமே இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. ஆயில் சூடானதுக்கப்புறம் அதில் ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நடுவில் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்மளோட பன்னீர் பாப்கார்ன்ஸ் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பரில் எடுத்துக்கலாம். இப்போது நம்ம டிஷ்யூ பேப்பரில் இதை எடுத்தாச்சு. நம்மளோட பன்னீர் பாப்கார்னுக்கு மயோனைஸ் டிப் செஞ்சிடலாம். அதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் மயோனைஸ், ஒரு 1/4 டீஸ்பூன் சில்லி சாஸ், கூடவே ஆரிகானோ, ஒரு பிஞ்ச் ஆரிகானோ, ஒரு பிஞ்ச் சால்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்மளோட மயோனைஸ் டிப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பாப்கார்ன் நான் சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள். மயோனைஸ் டிப்பில் டிப் பண்ணிவிட்டு அதை சாப்பிட்டு பார்த்தாக்கா வெளியில் க்ரன்ச்சியாகவும் உள்ளே வந்து சாஃப்டாகவும் இருக்குது நம்மளோட பன்னீர். இப்போது நம்மளோட பன்னீர் பாப்கார்ன்ஸ் ரெடி ஆயிடுச்சு. கெச்சப்பும் மயோனைஸ் டிப்பும் வச்சு சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.
திண்டுக்கல் கிச்சன் டூ சமையலுக்கு உங்கள் எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே ஸ்வீட்டான பன்னீர் பீடா எப்படி செய்யலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க திண்டுக்கல் கிச்சன் டூருக்கு போகலாம். பன்னீர் பீடா ரெடி பண்ணுறதுக்கு பன்னீரை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறம் இப்போ இதோட 3 ஸ்பூன் அளவுக்கு ஜீனியும் 1/4 கப் அளவுக்கு பாலும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சதுக்கப்புறம் ஒரு அடி கனமான பாத்திரத்தில் 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய பன்னீர் பேஸ்ட்டை இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். பீடா க்ரீன் கலரில் இருக்கணுன்றதுக்காக க்ரீன் கலர் ஃபுட் கலர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது நல்லா சுருண்டு வர அளவுக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிடணும், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இப்போ இதோட 2 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ கட்டி எதுவும் விழுந்துடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கெட்டியாக சுருண்டு வர அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ நல்லா கெட்டியாக சுருண்டு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சிடலாம். பீடாக்குள்ளே வைக்க போகிற ஸ்டஃப் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பவுலில் கொஞ்சமாக பாதாமியும் பிஸ்தாமியும் துருவி எடுத்துருக்கோம், அதை இதோட சேர்த்துக்கலாம். உலர் திராட்சை, சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பேரிச்சம்பழம். ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ இதோட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஸ்டஃப் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய மாவு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை ரவுண்ட் ஷேப்பில் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ ஒரு கவரில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய மாவு வச்சு நல்லா இப்போ இதை விரிச்சுக்க போகிறோம். ஸோ ரவுண்டாக நல்லா விரிச்சதுக்கப்புறம் ஸோ இதை 4ஆக கட் பண்ணிக்க போகிறோம். ஸோ இப்படி 4ஆக கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஸ்டஃபிங்ஸை உள்ளே சேர்த்து ஸோ ட்ரையாங்கிள் ஷேப்பில் நம்ம இதை மடிச்சுக்க போகிறோம். பீடா எப்போயுமே முக்கோண ஷேப்பில் இருக்கிறது ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். ஸோ அதனால் இன்றைக்கி முக்கோண ஷேப்பில் நாங்கள் ரெடி பண்ணிக்கிறோம். ட்ரையாங்கிள் ஷேப்பில் மடித்ததுக்கப்புறம் பீடாக்கு நடுவில் ஒரு சின்னதான கிராம்பு குத்திட்டோம் அப்படின்னா இன்னும் அழகாக இருக்கும். ஸோ ஒரு அழகான குட்டி கிராம்பு வந்து நடுவில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சூப்பரான பன்னீர் பீடா ரெடி ஆயிருச்சு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே ஸ்வீட்டான பன்னீர் பீடா ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய திண்டுக்கல் கிச்சன் டூ சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். வெல்கம் டு மீனா பொண்ணு சமையல். இப்போ நம்ம பன்னீர் மஞ்சூரியன் செய்ய போகிறோம். நான் 200 கிராம் பன்னீரை சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சிருக்கேன். அதோட 2 ஸ்பூன் மைதா மாவு, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், உப்பு தேவையான அளவு, ரெட் சில்லி பவுடர் உங்கள் காரத்துக்கு ஏற்றா போல் சேர்த்துக்கங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மெத்தடு. நீங்கள் வந்து பன்னீரை ஃபஸ்ட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் போட்டு எடுத்துக்கிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் தண்ணியை லைட்டாக தெளித்து இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுருக்கேன். பன்னீர் உடையிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் அதை நம்ம பால்ஸாக பிரிச்சுக்கோங்க. ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்த்துட்டு அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த பன்னீரை போட்டு பொரித்து எடுத்துடலாம். ஒரு பக்கம் நல்லா செவந்த பிறகு நீங்கள் பெரட்டி விட்டிங்கன்னா இன்னொரு பக்கமும் நல்லா செவந்து நல்லா சூப்பரான ஒரு பன்னீர் ரெடி ஆகிடும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், இப்போ நமக்கு பன்னீர் நம்ம பொரித்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு சின்ன சின்ன ஸ்லைசஸாக நான் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டு வதக்கிக்கோங்க. அதோட இஞ்சி பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம வெங்காயத்தை வந்து நான் கொஞ்சம் இந்த மாதிரி பெருசாக கட் பண்ணியிருக்கேன். கேப்சிகமும் இதேமாரி பெருசாக கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதில் நம்ம கெச்சப், அதாவது டொமேட்டோ கெச்சப் ஊற்றிருக்கேன். அதுக்கடுத்து சில்லி சாஸ் போடுறேன். அதுக்கப்புறம் ஜலப்பினா சாஸ் ஊற்றுங்க. கொஞ்சோண்டு சோயா சாஸ் ஊற்றிக்கங்க. இப்போது இது மூணுத்தையும் இந்த 3 சாஸ் போட்ட பிறகு நல்லா சார்ட் அவுட் பண்ணிங்கன்னா ஒரு சூப்பரான அரோமா, ஒரு நல்ல ஸ்மெல் வரும். அவ்வளோதான். நம்ம இப்போ இதில் பொரிச்சு வச்சுருக்க பன்னீர் போட்டுடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தட் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அவ்வளோதான், நம்மளுடைய பன்னீர் மஞ்சூரியன் ரெடி. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். மீனா பொண்ணு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு CAC கிச்சன். இன்றைக்கி நம்ம CAC கிச்சனில் பன்னீர் டிக்கா ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக ஈஸியாக செய்யக்கூடிய இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். பன்னீர் சேர்த்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பாக்ஸ் ஷேப்பில் நல்லா கட் பண்ணி வச்சுருங்க. அப்புறம் உருளைக்கிழங்கு, அதுவும் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா தக்காளி பழம் நல்லா அதையும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்புறமா சீரகத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், மஞ்சள் தூள், உப்பு எல்லாமே 1/2 டீஸ்பூன் அளவு தான் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா பொரிக்கிறதுக்கு நெய்,
அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவு தயிர், கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ண பெரிய வெங்காயம் 1, அப்புறமா பார்பிக்யூ ஸ்டிக் ஒரு 5 எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு பவுலில் நம்ம தயிரை சேர்த்துடலாம். தயிர் கொஞ்சம் கட்டி இல்லாமல் பார்த்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா மசாலா பொருட்கள், உப்பு எல்லாம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் கலந்து கொள்ளணும். அதுக்கப்புறமா பன்னீர் சேர்த்து நல்லா பிரட்டி விடணும். பன்னீர் சேர்த்து நல்லா கலந்துட்டு அப்புறமா உருளைக்கிழங்குகளையும் சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுறலாம். அப்புறம் தக்காளி, அப்புறமா வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு 1/2 hour மாதிரி அப்படியே மூடி ஊற வச்சிடலாம். ஒரு 1/2 hour கழித்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். இப்போ நம்ம பார்பிக்யூ ஸ்டிக் எடுத்து இந்த மாதிரி குத்திக்கொள்ளணும். வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, சீஸ், பன்னீர், அப்புறம் வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, பன்னீர், இந்த ஆர்டரில் எல்லாத்தையும் குச்சிகளையும் குத்தி இந்த மாதிரி எடுத்து வச்சிடலாம். அப்புறம் ஒரு பாத்திரத்தில் நெய் விட்டு, நெய் சூடானதும் நம்ம குத்தி வச்சுருக்க பன்னீர் குச்சிகளை இப்படி அடிக்கிடலாம். ஒரு பக்கம் கொஞ்சம் குக் ஆனதும் அடுத்த பக்கம் திருப்பி போட்டுடணும். இப்படி திருப்பி 4 பக்கமும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கொள்ளுங்க. ரொம்பவுமே ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, ரொம்பவுமே லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கொள்ள வேணாம். நல்லா பக்கத்திலே இருந்து இந்த மாதிரி 4 பக்கம் திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கனால நல்லாவே கொஞ்சம் குக் ஆகணும். பாருங்கள், ரொம்பவுமே டேஸ்டான பன்னீர் டிக்கா வீட்டில் ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸையும் சொல்லுங்கள். அப்படியே இன்னுமே சிஏசி கிச்சன் சேனலை இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், தேங்க்யூ. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பேக்கரி ஸ்டைல் பன்னீர் ஜாமுன் நம்மளோட வீட்டிலே எப்படி ஈஸியாக பண்ணுறதுன்றதான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஹோம்மேட் பன்னீர் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் கடையில் வாங்குகிற பன்னீர் கூட யூஸ் பண்ணலாம். பட் ஹோம்மேட் பன்னீரில் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து அந்த ரெசிபியை வந்து செஞ்சிட முடியும். இப்போ வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. பன்னீர் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ மசிக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அடுத்தது இதில் கொஞ்சமாக ரோஸ் கலர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா மசிச்சா தான் உங்களுக்கு கிராக் இல்லாமல் கிடைக்கும். இப்போ அதை வந்து உருட்டி இந்த மாதிரி ஷேப் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசாக வந்து உருட்டிடாதீங்க, இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ உருட்டி எடுத்து வச்சுட்டேன் எல்லாத்தையும். பாருங்கள், கிராக் இல்லாமல் இருக்குது. இப்போ நான் ஒரு பவுலில் சுகர் அளந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து பேனில் சேர்த்துக்கலாம். அதே பவுலில் நான் வந்து 1.5 கப் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன், கரெக்டாக இருக்கும். இதை வந்து ஸ்டவ்வில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். இந்த சுகர் எல்லாமே நல்லா கரையணும். இதுக்கு எந்த ஒரு கம்பிப்பதம் அது எதுவுமே தேவை கிடையாது. நல்லா சுகர் கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிக்கும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து செஞ்சு வச்சுருக்க அந்த உருண்டைகளை வந்து இதோட சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு, சுகரும் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து அந்த பால்ஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடணும். நீங்கள் மூடி போட்டு நல்லா வேகிற வரைக்கும் டைம் கொடுங்க. வெந்ததுக்கப்புறம் தான் இறக்கணும். நல்லா அது வந்து டபுள் த சைஸ் ஆகிற அளவுக்கு நீங்கள் டைம் கொடுங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நான் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இதில் கொஞ்சமாக ரோஸ் எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. ரோஸ் எசன்ஸ் நம்ம சேர்க்கும்போது இந்த பேக்கரியில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டும் உங்களுக்கு இதில் கிடைக்கும். அவ்வளோதான், ஈஸியாக நம்ம வந்து பன்னீர் ஜாமுன் வீட்டிலே செஞ்சுட்டோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. வெல்கம் டு எவர்கிரீன் வீடியோ சேனல். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி பன்னீர் பட்டர் மசாலா. இந்த ரெசிபியை எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு பேன்ல பட்டர், 2 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கணும். 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 4 பெரிய வெங்காயம் நறுக்கியதை ஆட் பண்ணிக்கணும். 1 பீஸ் இஞ்சி, 5 பூண்டை ஆட் பண்ணிக்கணும். இது கூடவே கொஞ்சமா முந்திரி, 3 தக்காளி நறுக்கியதை ஆட் பண்ணிக்கணும். சேர்த்திருக்கிற எல்லா இன்கிரீடியன்ஸுமே நல்லா குக் ஆனதுக்கு அப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு சூடு ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு பேஸ்டா அரைச்செடுத்துக்கணும். வேறொரு பேன்ல கொஞ்சமா பட்டர்,
1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 3 டீஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கணும். நீங்க வேணும்னா காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். 2 டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சேர்த்திருக்கிற எல்லா இன்கிரீடியன்ஸோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் குக் பண்ணிக்கணும். மசாலாஸ் நல்லா குக் ஆனதுக்கு அப்புறமா அரைச்சு வச்சிருந்த பேஸ்ட் இது கூட ஆட் பண்ணிக்கணும். இந்த மசாலாக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கணும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா 10 to 15 மினிட்ஸ் வரைக்கும் மூடி போட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்ல குக் ஆகி வந்திருக்கிற இந்த மிக்ஸ்சர்ல கட் பண்ணி வச்சிருக்கிற பன்னீர் கியூப்ஸ் ஆட் பண்ணிக்கணும். சேர்த்திருக்கிற பன்னீர்ல மசாலாஸ் நல்லா பிடிக்கிறதுக்காக திருப்பியும் ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் மூடி போட்டு குக் பண்ணிக்கணும். நல்லா குக் ஆனதுக்கு அப்புறமா 2 டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கணும். 1/2 கப் ஃப்ரெஷ் கிரீம் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சமா கசூரி மேத்தி எடுத்து இந்த மாதிரி நல்லா கிரஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கணும். எல்லாருக்குமே ஆல் டைம் ஃபேவரட்டான இந்த பன்னீர் பட்டர் மசாலா இங்க ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிபியை உங்க வீட்ல கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. உங்க ஃபீட்பேக்ஸ் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அன்புடன் மலர். பன்னீர் கேரமல் புடிங் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேக்கிங் ட்ரேல நெய் தடவி இருக்கிறோம். கேரமல் பண்ண போகிறோம். 5 டேபிள் ஸ்பூன் சுகர், 4 டேபிள் ஸ்பூன் தண்ணி, 1/2 கப் சுகர், 100 கிராம் பன்னீர், 1/2 கப் பால், 4 முட்டை. பன்னீரையும் பாலையும் மிக்சியில் அடிச்சுக்கணும். மிக்சிங் பவுலில் 4 முட்டையை நல்லா நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கிறோம். அடித்து வச்சுக்கிற முட்டை கூட சுகரை சேர்த்து திரும்ப நல்லா நம்ம சுகர் கரைகிறது வரைக்கும் நமக்கு நல்லா கலக்கிறோம். இந்த மிக்ஸ்சர் கூட நம்ம பாலும் பன்னீரையும் சேர்த்து திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். வெனிலா எசன்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். பன்னீர் கேரமல் புடிங்க்கு இப்போ எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. பேக் பண்ணுறதுக்கு நம்ம குக்வேரை ப்ரீ ஹீட் பண்ணுறோம். பேக்கிங் ட்ரேக்கு நம்ம அந்த மிக்ஸ்சரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். குக்வேர் ப்ரீ ஹீட் ஆயிட்டு பேட்டரை குக்கருக்குள்ளே வச்சு 40 நிமிஷம் பேக் பண்ணணும். 40 நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா பன்னீர் கேரமல் புடிங் ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம இப்போ புடிங்கை ட்ரேக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். வாவ், பன்னீர் கேரமல் புடிங் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். என்றென்றும் உங்கள் அன்புடன் மலர். தேங்க்யூ, பாய். வெல்கம் டு அமுதாஸ் கிச்சன். நம்ம இப்போ பன்னீர் 65 எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். பவுலில் 200 கிராம் பன்னீர் எடுத்துக்கிறேன். பன்னீரை மீடியம் சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/2 ஸ்பூன் உப்பு, 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் சில்லி பவுடர், 1/2 லெமன் ஜூஸ், 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு 1/2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ 1/2 hour ஆயிடுச்சுங்க. ஃப்ரிட்ஜில் இருந்த பன்னீரை வெளியில் எடுத்தாச்சு. இப்போ இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம்.
இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. பன்னீரை இதில் எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி ரொம்ப குயிக்காக ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக பண்ணிடலாங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா பொரிஞ்சு கோல்டன் கலராக மாறிடுச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம வேறு தட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ பன்னீர் 65 ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பன்னீர் கட்லட்டுங்க. அதுக்கு தேவையான பொருள் வந்து ஆனியன், கொஞ்சம் கொத்தமல்லி இலை, ஒரு பச்சை மிளகாய், ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கீங்க, கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது, சோள மாவு, பன்னீர் 100 கிராம் எடுத்து வச்சிருக்கேன், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா. இந்த சோள மாவும் மைதா மாவும் வந்து அது கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சு அதை டிக் பண்ணி போறதுக்காக கொஞ்சம் பிரெட் கிரம்ஸ் வச்சிருக்கேங்க. வாங்க பார்க்கலாம் எப்படி செய்யலான்னு. பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாங்க. மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது, ஆனியன், கொஞ்சம் கொத்தமல்லி இலை, ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த கரம் மசாலா தூள் 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூனு மிளகாய் தூள். இதை நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இதுக்கு நம்ம வாட்டர்லாம் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம இந்த பதத்துக்கு பிசைஞ்சிடலாங்க. இப்போ இதை சின்ன சின்ன பாலா ஊற்றிடலாம். இதுல 3 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சோள மாவு சேர்த்துருக்கேங்க, 1 ஸ்பூனு மைதா மாவு. இதுல கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி கொஞ்சம் தின் பேஸ்டா நம்ம கரைச்சிக்கலாங்க. ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டை சேர்த்துட்டு நம்ம வந்து இந்த பதத்துக்கு கரைச்சி வச்சிடலாங்க. வச்சுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்பு கொஞ்சம் உருண்டை மாதிரி உருட்டி வச்சிருக்கேங்க நீட் ஷேப்ல. இதுக்கு முன்னாடி இப்ப இதை எடுத்துட்டு நம்ம இதுல நல்லா டிப் பண்ணிட்டு இந்த பிரெட் கிரம்ஸ்ல வச்சு நல்லா உருட்டிடலாங்க. நல்லா அந்த இதெல்லாம் நல்லா டிப் ஆகுற மாதிரி நல்லா பண்ணிட்டு தவால ஆயில் லைட்டா சூடு பண்ணி வச்சுட்டேன். இதுக்கு நல்லா ஒரு பக்கம் வெந்துருச்சுங்க. இப்ப இதை நம்ம திருப்பிடலாம். நல்லா வெந்துருச்சுங்க. இதை இப்ப நம்ம ஸ்டவ் பண்ணிட்டு எடுத்துடலாம். ஆயிடுச்சுங்க. உங்க வீட்லயும் செஞ்சு பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் சிஸ்டர்ஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம சேனலில் ரசமலாய் எப்படி பண்ணுறது பார்க்கலாம். நான் வந்து 1/2 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். பால் நல்லா கொதிக்கிற ஸ்டேஜ் வந்தோன்னே 1/2 லெமன் எடுத்து அதை நீங்கள் பிழிஞ்சு விட்டுருங்க. அந்த ஜூஸை அப்படியே நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் பால் திரஞ்சு வரும். தண்ணி தனியாக பால் தனியாக வந்துடும். அதை நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நார்மல் வாட்டர் ஊற்றி வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா லெமன் ஸ்மெல் இருக்கும். வாஷ் பண்ணிட்டு நல்லா பிழிஞ்சு விட்டுருங்க. தண்ணி எதுவும் இருக்கக்கூடாது. நான் இதை ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். இப்போ நான் வந்து இதை நல்லா பிசைய போகிறேன். மாவு மாதிரி வரணும், அந்தளவுக்கு பிசைய போகிறேன். நான் இதில் 1/4 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைய போகிறேன். மாவு மாதிரி வந்துருச்சு. இப்போ நான் இதை உருட்டி வச்சுக்கிறேன். இப்போ நான் ஜீரா பண்ணுறதுக்கு 2 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். 3 ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம கொதிக்க வைக்கணும். இது கொதிக்கிறதுக்கு நடுவில் நம்ம ரப்டி செஞ்சிடலாம். ரப்டி செய்கிறதுக்கு நான் 1/2 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். பால் நல்லா கொதிக்க வைக்கணும். பால் கொதிக்கிறதுக்குள்ளே ஜீரா கொதிச்சிருச்சு. நான் வந்து பன்னீர் பால்ஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஒரு மூடி போட்டு வேக வைங்க. ஒரு 10 மினிட்ஸ் வெந்தால் போதும். பால் கொதிச்சிருச்சு. நான் வந்து 4 ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். பன்னீர் பால்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நான் இதை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். 3 ஏலக்காய் வந்து நான் தட்டி போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு, எல்லோ கலர் ஃபுட் கலர் போட்டிருக்கேன்.
சாஃப்ரான் இருந்தால் சாஃப்ரான் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. ரப்டி வந்து நான் ஆற வச்சு எடுத்திருக்கேன். இதில் நான் வந்து பன்னீர் பால்ஸ் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சுட்டா ரசமலாய் ரெடி ஆகிடும். அவ்வளோதான், டேஸ்ட்டான ரசமலாய் ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சிஸ்டர்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஹாய் guys, வெல்கம் டு இந்தியன் ஈகிள் சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா பன்னீர் பக்கோடா பண்ண போறோம். அதுக்கு பண்றதுக்கு ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கிறோம். ஒரு பவுல் எடுத்துட்டு அதுல நல்லா துருவிய பன்னீர் போட்டுட்டு 1 கப் அளவுக்கு கடலை மாவும் அதுல என்ன பண்றோம்னா ஆட் பண்றோம். ஒரு சின்ன பவுல்ல 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் பொடி அதை வந்து எடுத்து வச்சிருக்கேன். அதை இப்போ நான் ஆட் பண்ண போறேன். அதோட இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு, நான் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு இதை போட்டிருக்கேன். காரமும் நீங்கள் குழந்தைங்களுக்கு பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கம்மி காரம் போட்டுக்கலாம். நான் 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். கரம் மசாலா 1 ஸ்பூன், மல்லிப்பொடி 1 ஸ்பூன், நல்லா ஆனியனை சாப் பண்ணி வச்சுக்கோங்க. அதை இப்போ நம்ம போட்டுட்டு கருவேப்பிலையும் நல்லா சாப் பண்ணி வச்சுட்டு அதையும் இந்த நேரத்தில் போட்டாச்சு. சப்பாத்தி மாவுக்கு பனையிற மாதிரி நல்லா தண்ணி விட்டு இப்போ பனைய போகிறோம். அதை பனைஞ்சு ரொம்ப தண்ணியாக பனைஞ்சிடாம சப்பாத்திக்கு நம்ம எப்படி உருண்டை பிடிக்கிற மாதிரி பனைவோமோ அதே மாதிரி நல்லா உருண்டை பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் கட்டியாகவே பனைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ அதில் உருண்டை பிடிக்கலாம். நம்ம சின்னதாகவும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல் ஒரு நார்மல் சைஸில் பிடிச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் அடுப்பில் எண்ணெயை சுட வச்சுட்டு எண்ணெய் சுட்ட உடனே நம்ம அந்த உருண்டையை எடுத்து போடணும். போட்டுட்டு நல்லா ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் அதை ஃப்ரை பண்ணி எடுக்கணும். கீழே நல்லா பரட்டி விடுங்க. அப்படியே ஒரே சைடு வச்சுருந்தீங்கன்னா கருகி போயிடும். மேலேயும் கீழேயுமா பரட்டி விட்டு நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் பண்ணி வச்சுருங்க. சுவையான பன்னீர் பக்கோடா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்தது ரொம்பவே நன்றி ஃப்ரெண்ட்ஸ். 12 யூடியூபர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க